தமிழ்நாடு வானிலை செய்திகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம நேற்று அறிவித்தபடியே 20ஆம் தேதிக்கு மேல் தமிழகத்தில் நல்ல மழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நேற்று அறிக்கையில் கூறப்பட்டது போல், அதாவது மன்னார் வளைகுடா அருகே அது நெருங்கிய அமைந்து மன்னார் வளைகுடா அருகே வந்து 20ஆம் தேதி ஆகஸ்ட் 20ஆம் தேதி மன்னார் வளைகுடாவில் ஒரு தீவிரம் குறைந்த ஒரு காற்று சுழற்சியானது அமைந்து ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும், அதாவது முதல்ல மழை கொடுக்கும் இடம் எங்கன்னா முதல்ல ஆரம்பிக்கும் இடம் வந்து 20ஆம் தேதி தொடங்கும் இடம் வந்து தூத்துக்குடியோட கடலோரம், ராமநாதபுரம் கடலோரம் ஒட்டி அங்கேயும் மழை கொடுக்காது, ஆனால் மேகம் சூழ்ந்திருக்கும். அதே நேரம் டெல்டா மாவட்ட கடற்கரைக்கு மழை கொடுத்துருக்கோம் அன்று ஒரு நாள், கடலூர் முதல் வேதாரணி வரை இந்த பகுதிகளில். அடுத்ததாக 21ஆம் தேதி பரவலாக கொடுக்க ஆரம்பிச்சிடும். 22ஆம் தேதி அதே தான் பரவலாக கொடுக்க ஆரம்பிச்சிடும். 21ஆம் தேதியை காட்டிலும் 22ஆம் தேதி அதிகமாக இருக்கும். 20ஆம் தேதியை காட்டிலும் 21ஆம் தேதி அதிகமாக இருக்கும். 21ஆம் தேதியை காட்டிலும் 22ஆம் தேதி அதிகமாக இருக்கும். இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், அதை எல்லோரும் கேளுங்க, முழுசும் கேளுங்க, கேட்காம மட்டும் போகாதீங்க. நாட்டில் இப்போ உலக வானிலை ஆய்வாளர்கள் பலர் வந்து உருவாகிட்டு வராங்க, உங்களுக்கே தெரியும். நானே இப்போ ஒரு 3 மாதமாக தான் வானிலை அறிக்கை சொல்லிக்கிட்டு இருக்கேன், ரொம்ப தீவிரமாக இறங்கி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதாவது சிலர் வந்து எனக்கு எதிராகவும் என்னை பற்றியோ பல யூடியூப் சேனலில் பேசி பொய்யான தகவலை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. என்னமோ அவர்களுக்கு மட்டும்தான் வானிலை அறிக்கையை கணிக்க தெரிந்த மாதிரி, எங்களுக்கெல்லாம் தெரியாத மாதிரி மற்ற வானிலை அறிக்கையை காப்பி அடித்து மற்ற அவர்கள் போடக்கூடிய வானிலை அறிக்கையை நாங்கள் பார்த்து சொல்கிற மாதிரி பொய்யான தகவலை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அதனால்தான் சில வானிலை ஆய்வாளர்கள் 5 மணிக்கு அறிக்கை வெளியிட்டால் நான் 4 மணிக்கு வானிலை அறிக்கை வெளியிடுகிறேன். அது உங்களுக்கு புரியணும். அவங்க டயத்தையும் என் டயத்தையும் பாருங்கள். நான் எத்தனை மணிக்கு வெளியிடுறேன், அவங்க எத்தனை மணிக்கு வெளியிடுறாங்கன்னு பாருங்கள். இன்றைக்கி வேணாலும் வானிலை அறிக்கை 10:30க்கு வெளியிட்டேன், இன்றைக்கி வேணால் தாமதம் ஏற்பட்டிருக்கலாமே தவிர, நேற்று வானிலை அறிக்கையெல்லாம் 4 மணிக்கு வானிலை அறிக்கை ரெடி பண்ணது. இதில் இடையூறாக சிலர் வராங்க. நீங்கள் எப்படி சொல்லலாம், உங்களுக்கு எப்படி வானிலை எப்படி கணிக்க தெரியும் அப்படின்னு. வானிலையை பற்றி கணிக்க தெரிந்த அனுபவம் தெரிந்தவர்கள்லாம் வானிலை அறிக்கை சொல்லும்போது, வானிலை துறையில் படித்தவர்கள் வானிலை அறிக்கை சொல்லக்கூடாதா? கடந்த ஒரு 20 வருஷமோ 21 வருஷமோ சொல்கிறவங்க மட்டும்தான் இங்கே வந்து களை இறங்கி சொல்லணுமா? ஏன் வருங்கால இளைஞர்களுக்கெல்லாம் நீங்கள் வெளியிட மாட்டிங்களா? அப்புறம் என்ன நீங்கள்லாம் பெரிய மனுஷங்கன்னு சொல்லிக்கிறீங்க? அவன் அப்போனா நீங்கள் மட்டும்தான் வருங்கால இளைஞர்களை உருவாக்கி விடணும், நாங்கள்லாம் உருவாகக்கூடாது. நீங்கள் மட்டும்தான் உருவாக்கி விடணும், நீங்கள் தான் வருஷம் வானிலை அறிக்கை சொல்லணும், எங்கள் வானிலை அறிக்கையை பார்க்கக்கூடாது, கேட்கக்கூடாது. அதை எப்படி நீங்கள் சொல்லலாம்? நீங்கள் என்ன வானிலை அறிக்கை துறையில் படிச்சிருக்கீங்களா, அல்லது உங்களுக்கு என்ன அனுபவம் இருக்குன்னு நான் கேட்குறேன். நான் வந்து உங்களோட வயசு கம்மியானது தான், ஒத்துக்கிறேன், உங்களோட வயசு கம்மியானது தான். நீங்கள் மற்றவங்கள வானிலை அறிக்கை சொல்ல விடாமல் ஆக்குறீங்க, ஓகே. அதுக்கு நான் எப்போயுமே, இப்போ இல்லை, இன்னும் இத்தனை வருஷம் ஆனாலும் என்னுடைய செல்லு ஹேக் பண்ணாலும் நான் லேப்டாப்பு கம்ப்யூட்டர் எல்லாத்துலேயுமே ஏற்றி வச்சுக்கிறேன். எல்லாத்தையும் சேஃப்டியாக இருக்குது. ஒருத்தன் எதுவும் பண்ணக்கூட முடியாது, என்னை அசைக்க கூட முடியாது, அவங்க யாரும் என்னை எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா நேற்று வானிலை அறிக்கை போட்டது, ஏன்னா வானிலை துறையிலே அவ்வளோ போட்டி. அதாவது இந்த உலகத்தில் வானிலை துறையிலே அவ்வளோ போட்டி. நான் நாட்டில் என் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் நாட்டில் உங்களுக்கு காலை ஒரு ரிப்போர்ட்டு, மத்தியானம் ஒரு ரிப்போர்ட்டுன்னு மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் யார் பிரச்சனைக்கு போகிறதும் இல்லை, யார் பிரச்சனையும் சொல்லி ஏற்படுத்துறதும் இல்லை, யாரும் அவதூறு பரப்புறதும் கிடையாது. அப்படிங்கும்போது என்னுடைய வானிலை அறிக்கை ஃபேக்கானது, பொய்யானது, மற்றவங்கள காப்பி அடித்து சொல்கிறாரு சார், மற்றவங்கள காப்பி அடித்து சொல்கிறாரு அப்படின்னு சிலவர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நான் சொல்கிறேன், என்னுடைய செல் நம்பர் கீழே தரேன், என்னுடைய வாட்ஸ்அப் லிங்க்கு கீழே தரேன். நான் உங்களுக்காக 24 மணி நேரமும் டைம் ஒதுக்குறேன். நீங்கள் எப்போனாலும் என்கிட்ட கேட்கலாம், நான் டைம் தரேன், நீங்கள் எப்போனாலும் என்கிட்ட கேட்கலாம். சிலர் வந்து தேவையில்லாமல் பொய்யான தகவலை என் மீது பரப்புவதும், என் மீது இருக்குன்னா குற்ற நடவடிக்கையில் பல பாயும் உங்கள் மீதே நான் இது பண்ணுவேன். ஏன்னா குறிப்பிட்ட சில நபரை குறிப்பிட்டு தான் சிலர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் நான் என்ன தான் சொல்லணுன்னு தெரியல. ஆனால் வயசில் மூத்தவங்க தான், அவங்களுக்கு என்றைக்குமே மரியாதை உண்டு. அவங்ககிட்டலாம் அவங்க வானிலை அறிக்கையெல்லாம் முன்னாடியெல்லாம் பார்த்தவன் தானா, அவங்ககிட்டலாம் ஃபோன் பேசினவங்க தானா. அப்படிங்கும்போது நான் இப்போ புதுசாக வானிலை அறிக்கை சொல்கிறேன்னு அவங்களுக்கெல்லாம் பொறாமல் இருக்கலாம், போட்டி இருக்கலாம். பொறாமல் தான் இருக்கக்கூடாதே தவிர போட்டி இருக்கலாமே வானிலை அறிக்கையில். என்னமோ அவங்களுக்கு மட்டும்தான் வானிலை அறிக்கை சொல்ல தெரியும் மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது என்னென்னா, என்னுடைய வானிலை அறிக்கையை கேட்பவர்களுக்கு நான் வானிலை அறிக்கை சொல்கிறேன், உங்களுடைய வானிலை அறிக்கை சொல்பவர்களுக்கு நீங்கள் உங்களுடைய வானிலை அறிக்கை சொல்லுங்கள். தேவையில்லாமல்
மற்ற யூடியூப் சேனல்களில் அவதூறு பரப்ப வேண்டாம். நீங்கள் உங்களுடைய வானிலை அறிக்கையை தெளிவாக சொல்லுங்கள், நாங்கள் எங்களுடைய வானிலை அறிக்கையை தெளிவாக சொல்கிறோம். அது மக்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்க கேட்குறாங்க. அப்படிங்கும்போது வர்றவங்களையும் எங்களுக்கு ஆதரவு தர்றவங்களையும் இவங்க பக்கம் இவங்க பக்கம் இப்படி போகாதீங்கன்னா இதெல்லாம் பெருந்தன்மையெல்லாம் இல்லை. இது வந்து ஒரு பெரிய மனுஷன் செய்யக்கூடிய வேலையே கிடையாது. அதில் குறிப்பிட்ட சிலர் தான் செய்கிறாங்க. அதில் 3-4 பேர் இருக்கிறாங்க. உள்ள 3-4 பேர் எனக்கு எதிராக செயல்படுறதுக்குன்னு தனியாக ஒரு இது வச்சு செயல்பட்டுட்டு வராங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறேன் என்னன்னா, அதான் நான் உங்களுக்காக 24 மணி நேரம் என் செல் நம்பர் தரேன். எந்த டயத்துலனாலும் நீங்கள் ஃபோன் பண்ணலாம். அப்புறம் என்னுடைய வாட்ஸ்அப் லிங்க் தரேன். பாதி பேர் நம்ம கமெண்ட் செக்ஷன்லாம் கேட்டிருந்தாங்க என்னென்னா, சார் என்னுடைய நம்பரை அட்டெண்ட் பண்ணுங்க. நான் அவங்களுக்கெல்லாம் என்ன வேண்டுகோள்னா, என்னுடைய இன்வைட் லிங்க்கு அப்புறம் ஃபோன் நம்பர் தரேன். நீங்கள் என்னுடைய ஃபோன் நம்பரை அவங்க செல்லை அட்டெண்ட் பண்ணிக்கோங்க. ஒரே நேரத்தில் 2000-3000 பேர் அட்டெண்ட் பண்ணாலும் என் செல்லு ஒன்றாவது, 10,000-15,000 பேர் ஒரே நேரத்தில் வந்தாலும் என் செல்லு ஒன்றாவது. எனக்கு நான் எல்லாத்தையும் தயாராக எல்லாம் கன்ஃபார்மாக வச்சுக்கிறேன். ஒன்று யாராலும் ஒன்றும் அசைக்க முடியாது. அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. இதில் சோகமான விஷயம் என்னென்னா, சிலருடைய வானிலை தகவலோட இது ஹேக் செய்யப்பட்டது நேற்று. என்னுடைய நண்பர்களுக்கு ஒரு சிலருடைய நண்பருடைய செல்லு ஹேக் செய்யப்பட்டது. அவங்களுக்கெல்லாம் நாங்கள் என்ன நடவடிக்கை அவங்கள சொன்ன வானிலை அறிக்கை ரிப்போர்ட்டெல்லாம் மறுபடியும் கொண்டு வரதுக்கு நாங்கள் எல்லா முயற்சியும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை யார் செஞ்சாலும் நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிச்சி அவங்க யார் தூண்டுதன் பேரில் இது நடைபெற்றதுன்னு தெரியல. அவங்கள கண்டிப்பாக நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம். அதுக்கான நடவடிக்கை எல்லாமே இருக்குது. இத்தனைக்கும் நேற்று ஒருத்தருடைய நீண்டகால ஒரு கிட்டத்தட்ட ஃபேஸ்புக் முகநூல் பக்கத்தில் வானிலை அறிக்கை சொல்லிக்கிட்டு இருந்தவருடைய இது வந்து ஹேக் செய்யப்பட்டதாக தகவல் வந்திருக்கு நம்மளுக்கு. அப்படிங்கும்போது அது யார் தூண்டுதன் பேரில் ஹேக் செய்யப்பட்டதோ அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். அதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொண்டு மற்றும் மாநில அறிக்கைக்குள்ளே போகலாம். 20ஆம் தேதிக்கு மேலே தமிழகம் முழுவதும் நல்ல கனமழை இருக்குது. 20ஆம் தேதிக்கு மேல் 20, 21, 23, 24 இதுதான் இப்போது வானிலை ஆய்வு முடிவு. நீண்டகால வானிலை அறிக்கையில் எவ்வித மாற்றம் இல்லை. சிலர் அக்டோபர் 17ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கும்னு சொன்னாலும் நம்ம அதற்கு 2 நாள் முன்னாடியே அக்டோபர் 15ஆம் தேதி வடகிழக்கு பருவமழைன்னு தொடங்கும்னு சொல்லியிருக்கோம். அது என்னன்னா ஒரு வாரம் முன்ன தொடங்கலாம், ஒரு வாரம் பின்ன தொடங்கலாம். ஏதாவது ஒரு வாரம் முன்னாடி பின்னாடி இருக்கும். 2 நாள் 3 நாள் வித்தியாசம் இருக்குமே தவிர நம்ம சொன்ன வாரத்தில் வடகிழக்கு பருவமழை கரெக்டாக தொடங்கிடும். நான் சொன்னதில் 2% வேணால் தப்பாக இருக்கலாமே தவிர மற்ற 98% நான் கரெக்டாக அமைஞ்சிருக்கு. இன்னுமே கரெக்டாக அமையும். அதில் எவ்வித மாற்றம் இல்லை. நான் உங்களுக்காக படைக்கப்பட்டவன், அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. நான் வயசில் எளிமையாக இருந்தாலும் வருங்காலங்களில் இன்னும் எத்தனை வருஷத்துக்குனாலும் நான் சொல்லுவேன். இதில் வயசு கூடுனவங்க இருக்காங்க, அவங்க எவ்வளோ நாள் வானிலை அறிக்கை சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. அவங்களுடைய வானிலை அறிக்கை அவங்க கரெக்டாக சொல்லட்டும். அதில் அவங்களுக்கு என்றைக்குமே சப்போர்ட்டாக நாங்கள் இருப்போம். மற்றபடி எங்களுக்கு யாராவது இடையூறாக இருந்தால் அவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுப்போம். எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது செய்தால் அவர்களின் அவதூறு பரப்புதல் என்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கடுமையான தண்டனை விதிக்கப்படும். நான் வந்து மிரட்டுறதுக்காக சொல்ல, எனக்கு எதிராக செயல்பட்டாங்கன்னா அந்த மாதிரி தான் செய்வேன். ஏன்னா நான் உங்களுக்காக, விவசாயிகளுக்காக கடுமையாக போராடி எவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டி நான் உங்களுக்கு வானிலை அறிக்கை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படிங்கும்போது உங்களுக்கு எத்தனை பேருக்கு என்னுடைய வானிலை அறிக்கை வேண்டும் வேண்டாம் என்பதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. சார் உங்களுடைய வானிலை அறிக்கை நன்றாக இருக்கிறது, நாங்கள் உங்களுக்கு என்றும் ஆதரவாக இருப்போம்னு பதிவு செய்யுங்க. என்னமோ விவசாயிகள் என்னுடைய வானிலை அறிக்கையை கேட்டு குழம்பி போனதாகவும் என்னுடைய வானிலை அறிக்கையை அவர்கள் கேட்டு நஷ்டம் அடைந்ததாகவும் சிலர் பொருளையை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. அவர் ஒரு டுபாக்கூர், நான் இன்னும் சுருக்கமாக சொன்னால் அவர் ஒரு டுபாக்கூர். அவர் சொல்கிறாரு என்னுடைய வானிலை அறிக்கை கேட்டு பாதி பேர் இது பண்ணுறாங்களாம். நான் இது வரைக்கும் சொன்னதில் சென்னை வானிலை ஆய்வு மைய அறிக்கையும் எடுத்து பாருங்கள், என்னுடைய ஆய்வு அறிக்கையும் எடுத்து பாருங்கள். மற்ற எத்தனை ரிப்போர்ட்னாலும் நான் சொன்ன மாதிரி சொன்ன டேட்டில் மழை பெய்யும். சொன்ன டேட்டில் இது வரைக்கும் மழை பெஞ்சிருக்கு. அதே மாதிரி தாழ்வு நிலை உருவாகிருக்கு. அதே மாதிரி எத்தனை புயல், ஆம்பன் புயல் எல்லாமே நான் சொன்ன மாதிரி சொன்ன இடத்துல நகர்ந்துருக்கு. சும்மா யாரும் இங்கே சொல்லலை. சும்மா சொல்கிறதுக்கு இருக்கிறவங்க கோட்டி பயலும் கிடையாது. நீங்கள் நல்லா புரியணும். சும்மா சொல்கிறதுக்கு யாரும் லூசு பயலும் கிடையாது. நான் உங்களுக்காக படைக்கப்பட்டேன். இதில் என்னமோ யூடியூப்லேருந்து எனக்கு என்ன காசு வருதுங்க, ஒரு பைசா கூட என்ன இது வரைக்கும் நான் எனக்கு எடுத்ததில்லை இதுலேருந்து. நன்றி, வணக்கம். நம்மளுடைய யூடியூப்போட லிங்க்கு மற்றும் நம்ம கமெண்ட்ஸு, நம்ம தென் மாவட்ட குரூப்போட லிங்க்கு, வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் அடுத்தடுத்து தரேன். என்னுடைய ஃபோன் நம்பர் முதற்கொண்டு அதில் தரேன். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்காக நான் ஒரு ஃபோன் நம்பர் தரேன். மறுபடியும் சொல்வது என்னவென்றால் நமது வானிலை அறிக்கையை கேட்பவர்கள் தினமும் கேளுங்கள். எனக்கு ஒரு கவலையுமே இல்லை. தினமும் நான் வீடியோ போட்டால் 5000 2000க்கு மேலே வியூஸ் வந்துடுது. அவ்வளோ விவசாயிகள் என்னுடைய வானிலை அறிக்கையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
எனக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லை. நான் வானிலை அறிக்கையை கண்டிப்பாக சொல்லிக்கிட்டே இருப்பேன். யார் இடையூறாக வந்தாலும் அவங்களுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க போகிறோம். அதை இந்த நேரத்தில் பதிவு செய்து மீண்டும் ஒரு வானிலை அறிக்கையை உங்களுக்காக வழங்குகிறேன். அதாவது 20ஆம் தேதிக்கு மேலே தான் ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு பரவலாக மழை இருக்கும். இடையில் ஏதாவது ஒரு சில நாட்களில் ஓரிரு இடங்கள், நேற்று எப்படி சென்னையில் மழை பெய்ததோ, புறநகர் சுற்று வட்டார பகுதி சென்னை தாம்பரத்திலிருந்து சென்னை முழுவதுமே நல்லா மழை பெய்து இருக்கிறது. அதேபோல் இன்றும் பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். ஆனால் விவசாய நண்பர்கள் தண்ணீரை பாய்ச்சி விடுங்கள். ஏன் நம்ம தோட்டம் காடுகளுக்கெல்லாம் தண்ணீரை பாய்ச்சிருங்க. ஏன்னா இப்போ வந்து இந்த காலகட்டத்தில் மழை அவ்வளோ எதிர்பார்க்காதீங்க. இன்னும் ஒரு 8 நாட்களுக்கு வறண்ட வானிலை நிலவும். தென் தமிழகத்தில் வெப்பநிலை அதிகரித்து காணப்படும். ஒட்டுமொத்த தமிழகத்திலும் இன்னும் ஒரு 20ஆம் தேதிக்கு மேல் கனமழை இருக்கிறது. தூத்துக்குடி கடலோரத்துக்கும் கனமழை இருக்குது, கன்னியாகுமரி கடலோரத்துக்கும் கனமழை இருக்குது, திருநெல்வேலி கடலோரத்துக்கும் கனமழை இருக்குது. அதனை ஒட்டியுள்ள வடக்கு பகுதி சிவகங்கை, மதுரை, தூத்துக்குடி கோவில்பட்டி பகுதிக்கும் கனமழை இருக்குது. எல்லா பகுதிக்கும் கனமழை இருக்குது. ஆனால் பரப்பளவில் முதல்ல தென் தமிழகத்துக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து டெல்டா அடுத்து வட தமிழகம் அப்படியே ஒரு இடமா தான் மாறி தான் பெய்யும். ஒரே இடத்துல வந்து வடகிழக்கு பருவமழையுமே அதே தான். ஒரே இடத்துல வந்து எல்லா இடத்துலையும் ஃபார்ம் ஆகாது. அது எங்கே சிஸ்டம் இருக்கோ அதை பொறுத்து அமையும். இப்போ வந்து எந்த ஒரு சிஸ்டமும் மன்னார் வளைகுடாவுக்கு வந்தால் அந்த பகுதியில் நல்லா கனமழை பெய்யும் என்பது இப்போ இல்லை. உலகம் தோன்றிய முதல் மன்னார் வளைகுடாவில் எந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி அமைந்தால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் நல்ல மழை கிடைக்கும். அதில் எவ்வித மாற்றமும் இல்லை. அது எந்த காலமாக இருந்தாலும் ஒன்று தான். வடகிழக்கு பருவமழையாக இருந்தாலும் நல்ல மழை கொடுக்கும், தென்மேற்கு பருவமழையாக இருந்தாலும் நல்ல மழை கொடுக்கும். அது வெப்பச்சலன காலமாக இருந்தாலும், அது கோடை காலமாக இருந்தாலும் நல்ல மழை கொடுக்கும், குளிர்காலமாக இருந்தாலும் நல்ல மழையை கொடுக்கும். எந்த காலகட்டத்திலும் மன்னார் வளைகுடாவில் ஒரு சிஸ்டம் அமைந்தால் அது நல்ல மழையை கொடுக்கும். நன்றி, வணக்கம். இது முத்து சொல்வோம் வானிலை அறிக்கை. தவறாமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய விருப்பத்தை பதிவு செய்யலாம்.